சென்னையிலேருந்து ஒரு நாள் பயணமா நாம தேடி போன இடம் தாங்க இந்த வாட்டர்ஃபால். இது எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பூனமல்லியிலேருந்து வெறும் 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல சென்னை டூ ஆந்திரா பார்டர்ல நாகலாபுரம்ன்ற ஒரு ஊர்ல அமைஞ்சிருக்கு. இதோட பேர் வந்து அரே ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க என்ன ஸ்பெஷல்ன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெட் சாண்டல்வுட் தாங்க. நீங்க புஷ்பா படத்துல பார்த்த அதே ரெட் சாண்டல்வுட் ட்ரீ. இன்ஃபேக்ட் இந்த இடத்துல இந்த காட்டுல தான் அந்த படத்தையுமே ஷூட் பண்ணாங்கன்றத இந்த லோக்கல் கைட் நமக்கு சொல்லியிருப்பாங்க. இங்க நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா கைடு இல்லாம உள்ள வந்துராதீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இது ஒரு காடு பகுதியா தான் இருக்கு. இவங்களோட விசிட்டிங் டைம் வந்து 9 to 3 PM. நீங்க உங்க கார் பார்க்கிங்லயே உங்களுக்கான கைட வந்து நீங்க சூஸ் பண்ணிடலாம். அண்ட் இன்னும் இந்த இடத்த சுத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. சொல்லப்போனா இந்த ஃபாரஸ்ட்டை சுத்தி மட்டுமே 8 வாட்டர் ஃபால்ஸ் இன்னும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீதி இருக்க மற்ற வாட்டர் ஃபால்ஸ்க்கு போறதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கைடு தேவை. ஸோ கைடு இல்லாம மட்டும் இந்த இடத்துக்கு போயிடாதீங்க. அங்க ரிட்டர்ன் வரும்போதே கூட 6 அடிக்கு ஒரு பாம்பு கிராஸ் ஆச்சுன்னு சொன்னா நீங்க நம்பவா போறீங்க? பட் இருந்தாலும் அதுதான் உண்மை. இங்க வாட்டர் ஃபாலுக்கு இருக்க தண்ணியோட டெப்த் வந்து 15 feet வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அரகர ஸ்விம்மிங் தான் தெரியும் அப்படின்னா அங்க இருக்க மஞ்சள் கலர் ரோப்பை மட்டும் தாண்டி போயிடாம